friends, vanakkam. Welcome to my lovely creative arts and craft channel. So இந்த பொருட்கள் எல்லாம் பார்க்குறீங்க இல்லைங்களா, இதெல்லாம் வந்துட்டு பாருங்க. இது வந்து என்னோட ஃபேவிக்ரில் காலி எம்டி பாட்டில். ஸோ இந்த பாட்டில்ஸ் எல்லாம் வச்சு என்ன பண்ண போகிறோம்னு சொல்லி யோசிக்காதீங்க. இது வந்துட்டு என்னோட பாக்ஸில் இருந்த ஒரு ரிங்கு. இதை வந்து நான் தூக்கி போடாமல் வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி ஒரு யூஸ் பண்ணலான்னு சொல்லி வச்சுருக்கேன். இது கம்பி கொஞ்சம் எடுத்திருக்கேன். அண்ட் தென் இந்த கிராஃப்ட் ஒர்க் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ஒரு வால்புட்டி பவுடரில் தான் பண்ண போகிறோம். ஸோ அந்த வால்புட்டி பவுடர் எதுன்னு சொல்லி நான் நிறைய வாட்டி நிறையா க்ரியேட்டிவான ஆர்ட்ஸ் எல்லாம் நான் பண்ணுறது எல்லாமே இந்த வால்புட்டிஸில் தான். பாருங்கள், இது பிர்லா ஒயிட் வால்புட்டி ரொம்பவுமே ஃப்ளெக்சிபிளாக இருக்குது. எனக்கு ஒர்க் பண்ணுறதுக்கு ஜஸ்ட்டு தண்ணி ஆட் பண்ணால் போதும். பட் இந்த கோன் ஒர்க்குக்கெல்லாம் வால்புட்டி ப்ளஸ் ஃபெவிகால் ப்ளஸ் கொஞ்சம் வெஜிடபிள் ஆயில் போட்டுட்டு நல்லா பண்ணிங்கன்னா லிப்பான் ஆர்ட் எல்லாம் கோன் ஒர்க் நீங்கள் நல்லா பண்ணலாம். ஸோ இந்த எல்லா பொருட்களோடு நம்ம இன்றைக்கி வந்து ஒரு அழகான ஒரு க்ரியேட்டிவ் ஒர்க் தான் பண்ண போகிறோம். என்னன்னு சொல்லி வெயிட் பண்ணி பாருங்கள். இதெல்லாம் வந்து ரீயூசபிள் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத வந்து என்னோட இந்த கான்செப்டில் மோட்டிவாக வச்சுட்டு மெயின் கான்செப்டாக வச்சுருக்கிறேன். பாருங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி. ஃபஸ்ட்டு வால்புட்டி வந்து நான் நீட்டாக கலக்கிக்க போகிறேன். ஸோ அதுக்காக ஒரு கண்டெய்னர் எடுத்துக்கோங்க. ஸோ கொஞ்சம் வால்புட்டியை ஒன்றும் அதிகமாக தேவைப்படாது. 2 ஸ்பூன் அளவு வால்புட்டி போதும். ஸோ கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு அதை வந்து மிக்ஸ் பண்ணுங்கள். கொஞ்சமாக ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிட்டு போங்க. ஒரே அடியாக தண்ணி ஊற்றிடாதீங்க. அது ரொம்பவுமே லிக்விட் ஃபார்மில் வந்து நம்மளுக்கு இந்த ஒர்க்குக்கு ஒத்து வராது. இந்த சப்பாத்தி மாவு பிணையிற அளவுக்கு தான் நம்மளுக்கு இதோட பாருங்கள். வால்புட்டி வந்து இந்த அளவுக்கு இருந்தால் போதும். நம்மளுக்கு இந்த குட்டி பாட்டிலுக்கு போடுறதுக்கு ஒரு சின்ன இந்த அளவுக்கு ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு இருந்தால் போதும். ஸோ இப்போ அது க்ளீனாக நம்ம கலக்கிட்டோம். நான் ஆல்ரெடி எல்லா க்ளே ஒர்க் அப்பவும் நான் சொல்கிறேன், இந்த க்ளே வந்துட்டு நல்லா நீங்கள் எந்த அளவுக்கு ஸ்மூத் பண்ணிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்கள் கிராஃப்ட் ஒர்க்குக்கு யூஸ் ஆகும். ஈஸியாக உங்களுக்கு வந்து எல்லா கிராஃப்ட் ஒர்க்குமே வந்து ஹோம் டெக்கர் ஒர்க்கெல்லாம் வந்து உங்களுக்கு ஸ்மூத்தாக அவுட்கமிங் வரும். அண்ட் தென் இப்போ நான் பண்ணிகிட்ருக்கிறது வந்து ஒரு பேர்ட் ஆங்கிலர் மாதிரி. இந்த நீங்கள் வந்து கார்டன் ஏரியா இருந்துச்சுன்னா க்ளீனாக நீட்டாக அதை வந்து அங்கே ஆர்கனைஸ் பண்ணி வச்சுட்டிங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம க்ளே வந்து நீட்டாக ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம். இப்போ பாருங்கள், ஒரு காலி பாட்டில் எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி அப்ளை பண்ணிக்கோங்க. பாட்டில் மேலே தண்ணி அப்ளை பண்ணிக்கோங்க. கொஞ்சம் க்ளே எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு வந்து ஒரு ஸ்லாப் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் இது லிக்விடாக இருக்கிறதுனால எனக்கு அந்த ஸ்லாப் வந்து நாலு பக்கமும் நல்லா ஸ்லாபை ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. இப்போது பாட்டில் வச்சுட்டு அந்த பாட்டில் சுற்றியும் அந்த க்ளே வந்து ரோல் ஆகிடணும். ஸோ இப்படி ரோல் ஆகி வந்ததும் அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி வச்சு ஸ்ப்ரெட் பண்ணிக்கிட்டே போங்க. ஸோ இதுக்கு வந்து ஒட்டுறதுக்கு கம்மோ ஃபெவிகால் எதுவுமே தேவைப்படாது. தண்ணியே போதும். கொஞ்சம் லிக்விட் ஃபார்மில் பண்ணும்போது நம்மளுக்கு தண்ணியே போதும்.
கொஞ்சம் இதை ஹார்டாக பண்ணுறீங்க, ஃப்ரூட்ஸ் எல்லாம் பண்ணுறீங்க அப்படின்னா கொஞ்சம் ஃபெவிகால் அல்லது ஃபேப்ரிக் க்ளூ யூஸ் பண்ணிங்கன்னா நல்லது. எல்லா பக்கமும் ஸ்ப்ரெட் பண்ணி அந்த பாட்டிலை வந்து கவர் பண்ணிடுங்க. ஸோ எல்லா பக்கமும் ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு நீட்டாக கையால் அந்த பாட்டிலை இப்படி பண்ணிங்கன்னா, ரோல் பண்ணிங்கன்னா எல்லாமே ஈவனாக யூனிஃபார்மாக உட்காந்துரும். ஸோ இந்த மாதிரி 4 பாட்டில்ஸ் நம்ம வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கணும். ஸோ இந்த மாதிரி 4 பாட்டில்ஸ் ரெடி பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட் என்ன பண்ணலாம் பாருங்கள். இப்போது அதுக்கு வந்துட்டு பேர்டுக்கு ஒரு பேர்டில் செஞ்சு காட்ட போகிறேன். கொஞ்சம் க்ளே எடுத்துக்கோங்க. ஒரு பீக் பண்ணுங்க. கொஞ்சம் அந்த பீக்கை பெண்ட் பண்ணிக்கோங்க இப்படி. ஸோ இன்னும் கொஞ்சம் க்ளேவை வந்து இங்கே அப்ளை பண்ணுங்கள். நெக் போர்ஷனில், டாப் போர்ஷனில் பண்ணிவிட்டு அதை கொஞ்சம் அழகாக டோம் ஷேப்பில் கொண்டு வாங்க. ஸோ இந்த நெக்கை வந்து இப்படி வச்சிருங்க. அவ்வளோதான், இப்படி இருக்கணும் நம்மளுக்கு. ஸோ தென் அந்த நெக்கை அந்த க்ளேவுக்கும் அந்த நெக்கு க்ளேவும் இதுவும் நீட்டாக அட்ஜஸ்ட் பண்ணிடுங்க. அது வந்து விழக்கூடாது. ஆஃப்டர் ட்ரை ஆனாலும் கூட அந்த நெக்கு வந்து விழுந்துடக்கூடாது. இன்னும் கொஞ்சம் க்ளே எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கையால் அதை வந்து ஒரு ரெக்க ஷேப்பு கொண்டு வாங்க. ஃபஸ்ட்டு ஒரு டியர் ரவுண்ட் பண்ணுங்கள். ஒரு டியர் ட்ராப் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு அதை கீழே வச்சுட்டு கொஞ்சம் அகலப்படுத்துங்க. படுத்திட்டு அதை கொஞ்சம் பெண்ட் பண்ணி நம்மளுக்கு வந்து அது ஒரு ரெக்க மாதிரி கிடைக்கணும். எஸ், இப்படி இப்படி கிடைக்கணும். ஸோ இப்போ என்ன பண்ணுங்கள், ஒரு கார்விங் டூல் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இந்த ரெக்க மாதிரி அதுக்கு இம்ப்ரெஷன் கொடுங்க. ஜஸ்ட் ரெக்க இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி ரெக்க மாதிரி பண்ணிடுறேன். இப்போது கொஞ்சம் அது ட்ரை ஆகிற வரைக்கும் நீட்டாக அப்படி வச்சுட்டிங்கன்னா அது அந்த பக்கமும் இன்னொன்று சேம் இதே மாதிரி பண்ணி இந்த பக்கமும் கொடுத்துருங்க. இது ட்ரை ஆகட்டும். மற்ற 3க்குமே சேம் அதே மாதிரி பீக்கன் ரெக்க பண்ணிக்கோங்க. பாருங்க, இப்படி பீக்கண்ட ஃபெதர்ஸ் கொடுத்துட்டோம். ஸோ இங்கே இந்த சென்டர் பார்ட்டில் ஒரு சின்ன போல் எடுத்துகிட்டு அதை வந்து பட்டன்ஸ், ஷர்ட் பட்டன்ஸ் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி 3 பட்டன்ஸ் மாதிரி நெக்கில் இருந்து இந்த போர்ஷன் கம்ப்ளீட் பண்ணி ரொம்ப பெருசாகவும் வேண்டாம், சின்னதாக அழகாக
அந்த இடத்துக்கு அட்ஜஸ்ட் ஆகுற அளவுக்கு இந்த மாதிரி பட்டன் டைப்பில் ஒரு கொடுத்துருங்க. ஸோ இதே மாதிரி அந்த 4 பாட்டில்ஸும் நம்ம பண்ணி எடுத்துக்கணும். ஓகே. ஸோ இந்த கண்ணுக்கிட்ட ஒரு குட்டியாக ஒரு சின்ன குட்டி பால் பண்ணி கண்ணுக்கு அட்டாச் பண்ணிவிடுங்க. எல்லாமே வாட்டர் வச்சு பண்ணிங்கனாவே அது ஒட்டிக்கும். ஸோ இதே மாதிரி நான் ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இது வந்துட்டு இந்த 2 போர்டும் இந்த மாதிரி பீக் அண்ட் நெக் ஒரே பக்கம் இருக்கிற மாதிரி பண்ணி வச்சுட்டோம். இப்போ இந்த போர்டு வந்து இப்படி திரும்பி பார்க்குற மாதிரி வைக்கணும். அது எப்படி பண்ணுறது? சேம் ஆஸ் இட் இஸ். இதை வந்து இதே மாதிரி கொஞ்சம் டோம் ஷேப்பில் வச்சுக்கோங்க. அதே சேம் நெக் பண்ணுங்கள். மீன்ஸ் ஃபேஸ் போர்ஷன் பண்ணிவிட்டு ஜஸ்ட்டு அந்த ஃபேஸை இப்படி திருப்பி விட்டுருங்க, அவ்வளோதான். பட் இது திருப்பும்போது இந்த பீக் வந்து பார்த்திங்க, இந்த ஒரு நெக் போர்ஷன் வந்து பார்த்திங்கன்னா அந்த பாட்டிலோடவே அட்டாச் ஆகிருக்கு. பட் இது வந்து நான் கொஞ்சம் மேலே ஏற்றிருக்கேன் இந்த நெக் போர்ஷன். ஸோ நெக்ஸ்ட்டு இதை வந்து இப்படி அந்த பீக் கூட கொஞ்சம் டுவர்ட்ஸ் அப் சைடு இருக்கணும். இப்படி வச்சிடணும். இதே வேறு மாதிரி இருக்குது பாருங்க. இப்படி அது மேலே பார்க்குற மாதிரியோ அல்லது சைடில் பார்க்குற மாதிரியோ நம்மளுக்கு வந்து பிக்சர் வரணும். அதனால் இந்த டோம் வந்து கொஞ்சம் ஏற்றி ஸோ அந்த க்ளே அது கூட அட்டாச் பண்ணிட்டிங்கன்னா அது விழாது. நீட்டாக பிடிச்சிக்கோங்க. ஸோ இந்த பீக் வந்து இந்த நெக் போர்ஷன் வந்து நீங்கள் இந்த மாதிரி பண்ணிக்கணும். ஸோ இந்த ஃபெதரெல்லாம் சேம் இங்கே எப்படி நம்ம பண்ணியிருக்கோமோ அதே மாதிரி தான். ஸோ இந்த பறவை வந்து டுவர்ட்ஸ் டவுன்வர்ட் பார்க்குற மாதிரி பண்ணணும். அதுக்காக இதே மாதிரி சேம் டோம் ஷேப் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு கொஞ்சம் அதை வந்து மேலே கோபுரம் மாதிரி க்ளே ஏற்றி விட்டுட்டு ஃபேஸ் போர்ஷன் எடுத்துக்கோங்க. இது வந்து குட்டி பறவை, ஸோ அதனால் அதுக்கு ஃபேஸ் வந்து சோட்டாக இருந்தால் போதும், சின்னதாக இருந்தால் போதும். ஸோ இது வந்து கொஞ்சம் இப்படி டவுன்வர்டு இப்படி கீழ்முகமாக இந்த ஒரு ஃபேஸை வந்து நம்ம அட்டாச் பண்ணணும். இப்படி பண்ணிவிட்டு அந்த க்ளேயை வந்து க்ளீனாக அவ்வளோதான். ஸோ இது வந்து இதை விட சின்ன குட்டி towards downward. ஸோ நெக்கை வந்து கொஞ்சம் பெண்ட் பண்ணி கீழ்முகமாக வச்சுக்கணும். அவ்வளோதான்.
ஸோ பாருங்கள் 4 போர்ட்ஸும் இப்போது நீட்டாக ரெடி ஆகிடுச்சு. 2 ஆப்போசிட்டாக பார்க்குது, ஒன்று மேலே பார்க்குது, ஒன்று கீழே பார்க்குது. ஸோ இப்படி நம்ம ரெடி பண்ணதுக்கப்புறம் நம்ம இதை வச்சு என்ன பண்ண போகிறோம்? ஸோ இந்த மாதிரி டொயின் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அதை கொஞ்சம் கம் அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ரிங் உங்கள்கிட்ட இல்லைன்னா வேறு ஏதாவது ஸ்கொயர் ஷேப்பில் இருந்தால் கூட போதும். டைன் வந்து சுற்றியும் அழகாக சுற்றிக்கோங்க. ஸோ இது நல்லா நீட்டாக இந்த மாதிரி இந்த டைனில் அந்த இதை சுற்றினதுக்கப்புறம் கடைசியில் கிடைக்கிற இந்த நாட் போட்டுருங்க. நீட்டாக இப்படி நாட் போட்டு 2-3 டைம் நாட் போட்டுக்கோங்க. நம்மளுக்கு இப்படி கட்டுறதுக்கு இப்படி கிடைக்கணும். ஸோ அந்த மாதிரி நாட் போட்டு வச்சுக்கோங்க. இப்போ என்ன பண்ணணும்னா பாருங்கள், இந்த மாதிரி டிஸ்போசபிள் வாட்டர் கப்ஸ் அல்லது டீ கப் எது வேணால் யூஸ் பண்ணலாம். அதை வந்து எடுத்துக்கோங்க. இது வந்து கொஞ்சம் பெருசாக இருக்குது. ஸோ இது வந்து இந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கலாம். எனக்கு இது இவ்வளோ பெருசு தேவையில்லை, ஆஃப் தான் தேவையாக இருக்குது. ஸோ அதனால் நான் இதை வந்து மட்டும் நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஸோ இந்த கப்ஸ் கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போது இந்த மாதிரி கம்பி வேணும் ஒரு அளவுக்கு, இவ்வளோ நீட்டான அளவுக்கு அதை வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ இந்த கம்பி வெட்டினதுக்கப்புறம் இப்படி இந்த ஒரு யூபின் ஷேப்பில் பண்ணிவிட்டு இதை வந்து இந்த கிளாஸில் ஒரு தொலை போட்டு இப்படி வச்சுக்கோங்க. ஸோ இப்படி இருக்கணும். ஸோ உங்களுடைய அந்த கம்பியில் இப்படி வச்சு நீட்டாக அதை முறுக்கி விட்டுக்கோங்க. இப்படி வரணும். ஸோ 4மே அதே. ஸோ அப்படி இல்லைன்னா அந்த அப்படி கூட நீங்கள் அரேஞ்ச் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா பாருங்கள், இந்த கம்பியை இந்த மாதிரி ஒரு ரவுண்ட் ஷேப்புக்கு இப்படி மடக்கிக்கோங்க. ஸோ இந்த பாட்டில் வந்து உட்காரணும். அது அளவு பார்த்து அந்த கம்பியை வந்து நம்மளுக்கு இந்த பேர்ட் இந்த பாட்டிலுக்குள்ளே எப்படி ஸ்டிஃபாக உட்காரணும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் கம்பியை வட்டமாகவோ அல்லது அது எந்த மாதிரி முடிஞ்ச வரைக்கும் கையில் அதை வட்டமாக கொண்டு வர பாருங்கள். அது அளவு பார்த்துட்டு மிச்சம் இருக்கிற கம்பியை முறுக்கிடுங்க. முறுக்கினதுக்கப்புறம் இது வந்து இது இப்படி தான் நம்ம வந்து இது பண்ண போகிறோம். ஸோ நம்மளுக்கு இங்கே வேணும். அதனால் இதை வந்து இப்படி சீட் மாதிரி இப்படி வரணும். ஸோ இந்த மிச்சம் இருக்கிற கம்பிகளை
அதை சுற்றியும் பிகாஸ் எனக்கு எப்படி தோணுச்சுன்னா இது வந்து ரொம்பவுமே லெஸ் வெயிட்டாக இருக்குது, அதனால் அந்த பாட்டிலோட இது தாங்காது அப்படிங்கிறதுனால அதை வந்து 2-3 பாட்டில்ஸ் யூஸ் பண்ணால், இந்த மாதிரி கிளாஸஸ் யூஸ் பண்ணால் அது ஸ்டிஃபாக நிற்கும். எனக்கு இது பெட்டர்னு தோணுச்சு. ஸோ அதனால் நான் இந்த சீட் டைப்பில் கம்பியை வந்து முறுக்கி பண்ணிட்டேன். உங்களுக்கு அது ஓகேன்னு தோணுச்சுன்னா அது பண்ணுங்கள். இப்படி வரணும். ஸோ இந்த பேர்ட் வந்து இப்படி உட்காரணும். திஸ் இஸ் மை கான்செப்ட். ஓகேவா? கண்டிப்பாக உட்காரும். இது வெயிட்டும் தாங்கும். பட் நீங்கள் உட்கார வைக்கும்போது பேர்டோட பாடி வந்து இந்த கம்பிக்குள்ளே அட்டாச் ஆயிடணும். மேலே இருக்கிற மாதிரி உட்கார வைக்கக்கூடாது. இந்த பேர்டோட பாடி ஓரளவுக்கு டீப்பாக உள்ளே போனால் தான் அது ஸ்டிஃபாக நிற்கும். ஓகேவா? ஸோ இங்கே ஒன்று பண்ணியிருக்கேன். லைக் திஸ். ஸோ நான் இப்போது அந்த கம்பி நான் 2 ஆப்ஷன் கொடுத்தேன். அந்த மாதிரி கூட பண்ணலாம், இப்படி கூட பண்ணலாம். இப்படி சிட்டிங் ப்ராசஸ் மாதிரி பண்ணிவிட்டு இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னால், இந்த கம்பியை வந்து இந்த மாதிரி சின்ன டொயினால் ஹைட் பண்ணி விட்டுறணும். கம்பி தெரியக்கூடாது.